ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீதரன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 3 இயற்கை இருமல் வைத்தியம் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் சொல்கிறது உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் இருப்பீங்க. நீங்களும் பார்த்துட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் அப்படியே உங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இயற்கை இருமல் வைத்தியம். தொடர்ச்சியான இருமலுக்கு சிகிச்சை அளிக்க மக்கள் பலவிதமான இயற்கை வைத்தியம் பயன்படுத்துகின்றனர். ஃபர்ஸ்ட்ல தேநீர் இதை பத்தி நம்ம பார்ப்போம். தேநீர் ஒரு இருமலுக்கு சிகிச்சை அளிக்க தேனை பயன்படுத்த 2 டீஸ்பூன் தேக்கரண்டி வெதுவெதுப்பான நீர் அல்லது ஒரு மூலிகை தேநீருடன் கலக்கவும். இந்த கலவையை ஒரு நாளைக்கு 1 முறை அல்லது 2 முறை குடிக்கவும். 1 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தேன் கொடுக்க வேண்டாம். இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது இஞ்சி. உலர்ந்த அல்லது ஆஸ்துமா இருமலை எளிதாக்கிறது, ஏனெனில் இது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது குமட்டல் மற்றும் வலியை போக்கும். இது இருமலை குறைக்கும் என்று ஒரு ஆய்வு நம்பகமான ஆதாரம் தெரிவிக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் முக்கியமான மனித செல்கள் மற்றும் விலங்குகளில் இஞ்சியின் தாக்கங்களை ஆய்வு செய்தனர். ஒரு கப் சூடான நீரில் 20 முதல் 40 கிராம் புதிய இஞ்சி துண்டுகளை சேர்ப்பதன் மூலம் ஒரு இனிமையான இஞ்சி தேநீரை காய்ச்சவும். தேன் அல்லது எலுமிச்சை சாறு சேர்த்து சுவையை மேம்படுத்தவும். சில சந்தர்ப்பங்களில் இஞ்சி தேநீர் வயிற்று வலி அல்லது நெஞ்செரிச்சல் ஆகியவற்றை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தேர்டா, திரவங்கள் அதாவது ஃப்ளூயிட் ஐட்டம்ஸ். இருமல் அல்லது சளி உள்ளவர்களுக்கு நீரோட்டமாக இருப்பது அவசியம். அறை வெப்பநிலையில் திரவங்களை குடிப்பதால் இருமல், மூக்கு ஒழுகுதல் மற்றும் தும்புவது போன்றவை போக்க முடியும். இருப்பினும் சளி அல்லது காய்ச்சலின் கூடுதல் அறிகுறிகள் உள்ளவர்கள் தங்கள் பானங்களை வெப்பமாக்குவதன் மூலம் பயனடையலாம். அதே ஆய்வில் சூடான பானங்கள் தொண்டை புண், குளிர் மற்றும் சோர்வு இன்னும் அதிகமான அறிகுறிகளை போக்கும் என்று தெரிவிக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பார்ப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.